ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது பாசிப்பருப்பில் ஒரு காரமாக முறுமுறுன்னு கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் மஞ்சள் கலரில் ஒரு பாசிப்பருப்பு இருக்குல்லங்க, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கழுநீர் பிடிச்சி 2 டைம் 3 டைம் கழுநீர் பிடிச்சிக்கோங்க. அதில் நல்லா ஒரு டம்ளர் வச்சு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊறணும். இது ஊறினதுக்கப்புறம் நம்ம ஒரு துணியில் விரித்து காய வச்சுக்கலாம். நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரித்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக அள்ளி கொடுக்கும். நான் இதை வறுத்து கொஞ்சமாக கடைக்கு எடுத்துகிட்டு போய் 10 ரூபா 10 ரூபான்னு பேக்கெட் போட்டு கொடுத்துருவேன். எல்லாம் நல்லா இருக்குன்னு சாப்பிடுவாங்க, வாங்கிக்குவாங்க எங்கள் கடையில். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இது நல்லா ஒரு வேஷ்டி அல்லது ஒரு டவல் அது மாதிரி போட்டு வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கலாம். வெயிலெல்லாம் வேண்டாம், நிழல்லையே காயட்டும். காஞ்சிட்டு நம்ம அதை தொடும்போது நம்ம கையில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அந்தளவு இருந்தால் போதும். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் 2 ஹவருக்கு அப்புறம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அதில் வந்து இது பாருங்கள், கையில் இப்படி ஒட்டாது, நல்லா அப்படி ஈரமே இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் இதை போடணும். இப்போ இதை வந்து நல்லா எண்ணெய் காஞ்சோடனே இது மாதிரி ஒரு அரிகரண்டி, அதாவது ஜல்லடை மாதிரி சளிப்பு இல்லைங்களா, அந்த இரும்பு இதை வச்சுக்கணும். பிளாஸ்டிக் வைக்காதீங்க. இந்த இரும்பை வச்சு இப்படி தூக்கி தூக்கி கொடுத்தீங்கன்னா நம்ம எண்ணெய்க்குள்ளே டைரெக்டாக போட்டோம்னா அரிச்சு எடுக்கும்போது பாதி வேஸ்ட் ஆயிரும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லா ஜம்முன்னு வந்துடுது. நான் வந்து இது ஒரு ஐடியா எனக்கு தோணுச்சு, இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. பாருங்கள், இது மாதிரி ஜல்லடையில் வச்சு வச்சு எடுத்திங்கன்னா அந்த அடியில் எண்ணெயில் வந்து அது போய் தங்கிக்காது. அப்படியே நமக்கு நார்மலாக டக்குன்னு கொட்டிடலாம். இதே மாதிரி எண்ணெய் சூடு பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒவ்வொரு கையாக போட்டு எண்ணெய் பொங்கும், அப்போ நம்ம தூக்கிக்கலாம். இதுவே வேறு வடை சட்டியாக இருந்தால் பொங்கி கீழே ஊற்றிடும். நம்ம இது மாதிரி ஐடியா பண்ணி செஞ்சோம்னா நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு முறுமுறுன்னு கிடச்சிது. நான் வந்து கொஞ்சம் ஒரு 50 கிராம் அது மாதிரி போட்டு 10 ரூபா 10 ரூபான்னு கடைக்கு சேல்ஸ் பண்ண எடுத்துகிட்டு போயிட்டேன். வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சமாக கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். எல்லாம் வாங்கிக்குவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பாசிப்பருப்பு இது மாதிரி கரண்டியில் தொலைவி விட்டிங்கன்னா நல்லா மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒன்று எடுத்து நம்ம சாம்பிளுக்கு ஆற வச்சு டேஸ்ட் பாருங்கள். மொறுன்னு ஆனதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு தோசை தவாவில் கொட்டி வச்சுக்கோங்க. இது எண்ணெயெல்லாம் நல்லா வடியணும். வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம், மிளகாத்தூள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம். போட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு பெரட்டி பேக்கெட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் மாதிரி இருந்தால் கெடாது. இது மாதிரி நல்லா செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க. இது நல்லாயிருக்கும். இது சத்தானதும் கூட. பாசிப்பருப்பு பாருங்கள், இது மாதிரியே நான் எல்லாம் போட்டு அரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். இதை பின்னாடி திருப்பி ஒரு தட்டு தட்டினீங்கன்னா எல்லாமே உளுந்துருது. இப்போ திருப்பி அந்த எண்ணெய்க்குள்ளே வச்சு நம்ம எல்லா பாசிப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி தூவி விட்டு எடுத்திங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். இப்போ நான் பாருங்க இன்னொரு பவுலில் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு நம்ம நார்மலாக ஏதாவது ஒரு டவல் மாதிரி எடுத்து அந்த எண்ணெயெல்லாம் ஒற்றி எடுத்துட்டிங்கன்னா அந்த பருப்பில் எண்ணெயே இருக்காது. நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக மொறுன்னு கிடைக்கும். இது நல்லா ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களுக்கு சாயங்காலம் ஸ்நாக்ஸ் மாதிரி இது ஒரு பிளேட்டில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அந்த எண்ணெயெல்லாம் அந்த துணியானது அக்செப்ட் பண்ணிக்கும். அந்த துணி வந்து அந்த எண்ணெயில் ஏற்றுக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு பெரட்டி வச்சுக்கலாம். மிளகுத்தூள் இருந்தாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து ஹெல்த்தியானது. நல்லா குழந்தைங்க வந்து விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. இது ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு பவுலில் போட்டு கொடுத்திங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பெரியவங்க கூட சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது.
டெய்லி இது ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை இது 10 கிராம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இது குழம்பு வைப்போமில்லங்க, அந்த பாசிப்பருப்பு பச்சை கலர்லேயும் செய்யலாம். ஆனால் இதில் வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு வெந்துடும், கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். நம்ம வேணால் அந்த பாசிப்பருப்பை முளைக்கட்டி ஒரு நாள் செஞ்சு பார்ப்போங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கம் உப்பு ஈவனாக இருக்கும். தேங்க்யூ.